கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வாதமான நல்ல காலை வேளைக்காக ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளிலும் இந்த யூடியூப் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வதித்து தருவாராக. வரும் நாட்களும் நமக்கு ஆசீர்வாதமாகி இருப்பதாக. திருமண அறிக்கை. CSI தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம், புதியமுத்தூர் சேகரம், புதியமுத்தூர் தூய யோவான் ஸ்நானன் ஆலயத்தை சார்ந்த காலம் சென்ற திருப்பி செல்வதுரை அவர்கள் குமாரத்தி செல்வி ஷியாமலாவும், CSI தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம், குளையன்கரிசல் சேகரம், குளையன்கரிசல் அபிஷேகநாதர் ஆலயத்தை சார்ந்த காலம் சென்ற திரு பி பட்டுராஜ் அவர்கள் குமாரர் செல்வன் பிரபு ஆண்ட்ரூஸும் பரிசுத்த விவாகம் செய்து கொள்ள போகிறார்கள் என அறிவிக்கிறேன். இது இவர்களுக்கு இரண்டாம் அறிக்கை. இவர்களை பரிசுத்த விவாகத்தில் சேர்க்கக்கூடாத நியாயமான காரணமாவது தடையாவது உங்களில் யாராகிலும் அறிந்தால் அதை எழுத்துப்பூர்வமாக சேகர தலைவரிடம் கொடுக்க கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். இப்பொழுதும் திருமண பந்தத்திலே இணைக்கப்பட இருக்கிற பிள்ளைகளுக்காக நாம் தலைகளை தாழ்த்தி ஜெபம் செய்வோம். பரிசுத்தமுள்ள ஆண்டவரே, மனுஷன் தனிமையாயிருப்பது நல்லதல்ல என்று சொல்லி ஏற்ற துணையை காலங்களிலே உடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து நீர் உடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறீர். நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் ஷியாம்லா பிரபு இவர்கள் இருவரும் தனிமையாயிருப்பது நல்லதல்ல என்று சொல்லி நீர் உடைய பிள்ளைகளை திருமணம் என்கின்ற பந்தத்தில் இணைப்பதற்கு ஆயத்தப்படுத்துகிறீர். நன்றி செலுத்துகிறோம். இந்த பிள்ளைகளுக்காக நாங்கள் அறிக்கை வாசித்து திருச்சபையாக நாங்கள் எல்லாரும் ஜெபிக்கிறோம். இந்த பிள்ளைகளுடைய வாழ்வு எதிர்காலம் ஆசீர்வாதமாக இருக்க கிருபை பாராட்டும். திருமண காரியங்கள் எல்லாவற்றிலேயும் திவ்ய பிரசனம் கொண்டு இருக்கட்டும். மீட்பர் இயேசுவின் மூலமாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்காக ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளிலும் நாம் ஆராதனையை குறித்து நாம் தியானிக்க இருக்கிறோம். திருச்சபை ஆராதனையை மையமாக வைத்து செயல்படக்கூடியது, இயங்கக்கூடியது. கடந்த 3 மாதங்களாக திருச்சபையிலே நாம் ஆண்டவரை ஆராதிக்காமல் வீட்டிலிருந்து நாம் ஆண்டவரை தொழுது கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த ஆராதனை என்பது எல்லா மக்களும் சேர்ந்து ஒரே இடத்திலே ஆண்டவரை தொழுது கொள்வதுதான் ஆண்டவரை ஆராதிப்பது. இப்படிப்பட்ட காலகட்டங்களிலே இந்த ஆண்டவரை ஆராதிக்கின்ற குழுவாக சேர்ந்து ஆராதிக்கின்ற அந்த நாட்கள் நமக்கு கிடைக்கப்பெறாமல் போயிருக்கிறது. ஆனாலும் வரும் காலங்களிலே ஆண்டவர் தேசத்திலே ஒரு சமாதானத்தை தந்து எல்லா கொள்ளை நோய்களையும் அகற்றி ஆண்டவரை தொடர்ந்து ஆராதிப்பதற்கு ஆண்டவர் கிருபை பாராட்டுவாராக. ஆராதனை என்பது நாம் ஆண்டவரோடு கூட பேசுகின்ற ஒரு காரியம். ஆலயத்திற்கு வருகிறோம். எதற்காக வருகிறோம்? நம்முடைய இருதயத்தில் காணப்படுகின்ற கஷ்டங்கள், இருதயத்திலே காணப்படுகின்ற வேதனைகள், வியாபலங்கள் எல்லாவற்றையும் மனிதனிடத்திலே நாம் சொல்ல முடியாது. ஆண்டவரிடத்திலே சொல்லி ஆண்டவரிடத்திலே நம்முடைய குறைவுகளை, நம்முடைய தேவைகளை அறிக்கை செய்கின்ற ஒரு இடமாய் இருக்கிறது. இன்னொரு காரியத்தை நம்மால் சொல்ல முடியும். நம்முடைய இருதயத்தின் பாவங்களை, நம்முடைய இருதயத்திலே காணப்படுகின்ற கரைகளை ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் அறிக்கையிட்டு நம்முடைய பாவங்களை அறிக்கையிடுகின்ற இடமாக ஆலயம் காணப்படுகிறது, ஆராதனை காணப்படுகிறது. இந்த ஆராதனையிலே தேவ செய்தியை கொடுக்கும் பொழுது இந்த தேவ செய்தியின் மூலமாக ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிறார். அந்த வார்த்தையின் மூலமாக ஆண்டவர் நம்மோடு கூட இடைபடுகிறவராய் காணப்படுகிறார். ஆகவேதான் இந்த ஆராதனை என்பது ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறதாக, ஆண்டவரை கனப்படுத்துகிறதாக காணப்படுகிறது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் ஆண்டவரை ஆராதிக்கும் பொழுது அவரை பணிந்து குனிந்து நாம் ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும், அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இந்த ஆராதனையை குறித்து 3 காரியங்களை சுருக்கமாக உங்களோடு கூட பேச ஆசைப்படுகிறேன்.
ஆராதனை என்பது நம்மை பரிசுத்தப்படுத்துகிறது. முதலாவது, ஆராதனை நம்மை பரிசுத்தப்படுத்துகிறது. லூக்கா 18ஆம் அதிகாரம் 13ஆம் வசனங்களை வாசித்து பார்க்கும் பொழுது, பரிசேயன் ஆயக்காரன் இருவரும் ஆண்டவருடைய ஆலயத்திற்கு போகிறார்கள். இருவரும் ஆண்டவருடைய சமூகத்திலே ஆண்டவரோடு கூட பேசுவதற்காக சொல்லுகிறார். செல்லும் பொழுது இந்த பரிசேயன் சொல்லுகிறார், ஆண்டவரே, நான் எல்லாவற்றிலும் உமக்கு முன்பாக நான் நீதிமானாய் இருக்கிறேன், நான் உமக்கு தசம பாகம் கொடுக்கிறேன், நான் உம்மோடு கூட ஜெபத்திலே தரித்திருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவருக்கு முன்பதாக தன்னுடைய பெருமையான வார்த்தைகளை அவன் சொல்லிக் கொண்டிருக்கிறான். ஆனால் வேதத்திலே பார்க்கிறோம், அந்த ஆயக்காரன் சொல்லுகிறான், ஆண்டவரே, நான் பாவியான மனுஷன், பாவியாகி என்மேல் கிருபையாயிரும் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்திலே தன்னை தாழ்த்துகிற ஒரு மனிதனாய் காணப்படுகிறான். எப்பொழுது நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்துகிறோமோ அப்பொழுது ஆண்டவர் நம்மை உயர்த்துகிறவராய் இருக்கிறார். நம்முடைய வாழ்வு, நம்முடைய நிலை, நம்முடைய குணாதிசயங்கள், நம்முடைய செயல்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் அறிந்திருக்கிறார். நாம் ஆண்டவருக்கு முன்பதாக பெருமை பாராட்டுகிறவர்களாய் இருக்கக்கூடாது. ஆண்டவரிடத்தில் நாம் பணிந்து குனிந்து நம்முடைய விண்ணப்பங்களை ஏறெடுக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். நம்முடைய பாவங்களை அறிக்கையிடுவதற்காக நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே முழங்கால் படியிட வேண்டும். ஆகவே ஆண்டவர் முன்னிலையிலே நம்முடைய பெருமைகளை நாம் சொல்லக்கூடாது. நம்முடைய இரக்கத்தை பார்த்து, நம்முடைய தாழ்மையை பார்த்து ஆண்டவர் நம்மை பெருமையான இடத்திலே அவர் நம்மை உயர்த்த வேண்டும். அதைத்தான் இந்த உலகத்திலே நாம் ஆண்டவரிடத்திலிருந்து எதிர்பார்க்க வேண்டும். ஆண்டவருக்கு முன்பதாக நாம் பெருமைப்படுவதை ஆண்டவர் ஒருபோதும் விரும்புவதில்லை. ஆகவேதான் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே வரும் பொழுது, இந்த ஆராதனையிலே நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே பரிசுத்தமாய் நம்மை காத்துக் கொள்ள வேண்டும். நம்மை, நம்முடைய இருதயத்தின் கரைகளை அறிக்கையிடுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். இந்த ஆராதனை என்பது நாம் ஆண்டவரை மகிமைப்படுத்துகிற ஒரு நிகழ்வாய் காணப்படுகிறது. ஆண்டவருக்கு புகழ் சேர்க்கின்ற ஒரு நிகழ்வாய் காணப்படுகிறது. ஆகவே நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே, ஆண்டவரே, என்னை பரிசுத்தப்படுத்தும், என்னுடைய சரீரத்தை பரிசுத்தப்படுத்தும், என்னை உமக்கு ஏற்ற பிள்ளையாக என்னை ஒவ்வொரு நாளும் வணைந்து என்னை வழிநடத்தும் என்று சொல்லி ஆராதனை மூலமாய் ஆண்டவரோடு கூட பேசி நம்முடைய இருதயத்தின் கரைகளை நாம் அகற்றுவதற்கு அவரிடத்திலே கெஞ்ச வேண்டும். ஆகவேதான் ஆண்டவருடைய ஆலய ஆராதனைகளில் முதலாவதாக பாவ அறிக்கையின் ஜெபம் வைக்கப்பட்டு இருக்கிறது. இந்த பாவ அறிக்கையின் ஜெபம் இதற்காக வைக்கப்பட்டு இருக்கிறது. ஆண்டவரே, நான் கடந்த வாரம் முழுவதும் நான் இந்த உலக பிரகாரமாக நான் ஓடிக்கொண்டிருந்தேன். இன்றைக்கு உடைய சமூகத்திலே வந்திருக்கிறேன். நான் அறிந்தும் அறியாமலும் பாவங்கள் செய்திருக்கலாம். என்னுடைய பாவங்களை நீர் மன்னிக்க வேண்டும், என்னுடைய அக்கிரமங்களை நீர் மன்னிக்க வேண்டும் என்று சொல்லி முதலாவதாக ஆண்டவருடைய ஆலயத்திலே வந்து நாம் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டுதான் நாம் அடுத்த ஜெபத்திற்கு நாம் செல்லுகிறோம். ஆகவே நாம் நம்முடைய இருதயத்தை பரிசுத்தமாய் காத்துக்கொள்வதற்கு இந்த ஆராதனை உதவுகிறது. இரண்டாவதாக, இந்த ஆராதனை கடவுளை மகிமைப்படுத்த உதவுகிறது. இந்த ஆராதனை ஆண்டவரை மகிமைப்படுத்துவதற்கு உதவுகிறது. வேதத்திலே பார்க்கிறோம், யாத்ராகமம் 20ஆம் அதிகாரம் 4-5 வசனங்களை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் உண்டான யாதொரு சொரூபத்தை ஆகிலும் விக்கிரகத்தை ஆகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம், அவைகளை நமஸ்கரிக்க வேண்டாம் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். ஆகவே ஆண்டவர் இந்த உலகத்திலே எல்லாவற்றையும் படைத்தவர் சொல்லுகிறார், என்னுடைய படைப்புகளை நீங்கள் ஒருபோதும் நீங்கள் வணங்க வேண்டாம், என்னுடைய படைப்புகளை நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து அதற்காக நீங்கள் இந்த உலகத்தில் வாழ வேண்டாம், படைத்த என்னை நோக்கி பாருங்கள், என்னுடைய படைப்புகள் உங்களோடு கூட இருக்கும் என்று சொல்லி ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அநேக நேரங்களிலே இந்த உலகத்திலே ஆண்டவர் படைத்த கல்லாக இருக்கலாம், ஆண்டவர் படைத்த எல்லா மரங்களையும்
மக்கள் வணங்கி கொண்டிருக்கிறார்கள். படைத்த மனிதனுடைய கால்களிலும் மக்கள் விழுந்து கிடக்கிறார்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் படைத்தவரை வணங்குங்கள், படைத்த ஆண்டவரை நீங்கள் வணங்குங்கள், அவரால் படைக்கப்பட்டவைகளை நீங்கள் நமஸ்கரிக்க வேண்டாம் என்று சொல்லுகிறார். ஆகவேதான் அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரம் 25ஆம் வசனங்களிலே வாசித்து பார்க்கும் பொழுது, கொர்நேலியு பேதுருனுடைய கால்களிலே விழும் பொழுது பேதுரு சொல்லுகிறார், நானும் ஒரு சாதாரண மனிதன்தான், ஆகவே நீ என்னை வணங்க வேண்டாம், என்னை கனம் பண்ண வேண்டாம், நீ கனம் பண்ணுவது ஆண்டவரை கனம் பண்ண வேண்டும், நீ ஆண்டவரை கனம் பண்ண வேண்டும் என்று சொல்லி பேதுரு சொல்லுகிறார். அவருடைய வார்த்தையை கேட்டது நிமித்தமாய் அநேக மக்கள் ஆண்டவரை தங்களுடைய இருதயங்களிலே ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய படைப்புகளை நாம் கண்டு மகிழவும் அதை அனுபவிக்கவும் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த படைப்புகளை வணங்குவதற்கு ஆண்டவர் நமக்கு அதிகாரம் கொடுக்கவில்லை. ஆகவே மனிதனாக இருந்தாலும் படைப்புகளாக இருந்தாலும் அவர்களை நாம் வணங்காமல் எல்லாவற்றையும் படைத்த ஆண்டவரை நாம் வணங்குவதற்காக வந்திருக்கிறோம். ஆண்டவருடைய ஆராதனை என்பது, ஆலயம் என்பது ஆண்டவரை மகிமைப்படுத்துகின்ற இடம், படைத்த ஆண்டவரை நாம் கனப்படுத்துகின்ற இடம், அவருடைய வார்த்தைகளை கேட்கின்ற இடம், அவருடைய மகத்துவங்களை நாம் அறிந்து கொள்ளுகின்ற இடம், அவருடைய செயல்களை நாம் புரிந்து கொள்ளுகின்ற இடமாக இந்த ஆராதனை நமக்கு விளங்குகிறது. மூன்றாவதாக சொல்லப்பட்டிருக்கிறது, ஆராதனை சத்தியத்தை மையமாக வைத்திருக்க வேண்டும். ஆராதனை சத்தியத்தை மையமாக கொண்டிருக்க வேண்டும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆராதனை என்பது சத்தியத்தை மையமாக வைத்து நம்முடைய வாழ்க்கையிலே நாம் செயல்படுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். ஆலயத்திற்கு வருகிறோம், ஆண்டவரை ஆராதிக்கிறோம், ஆண்டவரை தொழுது கொள்கிறோம், எத்தனையோ சத்தியங்களை கேட்கிறோம். ஆனால் அந்த சத்தியங்கள் அந்த நேரத்தில் மாத்திரம் நமக்கு கேட்பதற்கு இருதயத்திற்கு சந்தோஷமும் மனதுக்கு களிப்புமாய் காணப்படுகிறது. ஆனால் ஆண்டவருடைய ஆலயத்தை விட்டு நாம் வெளியே சென்றவுடன் அந்த சத்தியத்தை மறந்து விடுகிறோம், அந்த சத்திய வாக்குகளை நாம் மறந்து விடுகிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அந்த சத்தியத்தை பின்பற்றுவதில்லை. ஆண்டவர் அதை நம்மிடத்தில் எதிர்பார்க்கவில்லை. என்னுடைய பிள்ளை என்னுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும், என்னுடைய சத்தியத்தின் பாதையில் நடக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளிடத்திலே அவர் எதிர்பார்க்கிறார். ஆராதனை என்பது ஆண்டவருடைய வார்த்தைகள் மூலமாய் நாம் அநேக காரியங்களை கற்றுக்கொள்ளுகிறோம். எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்பதை குறித்தும் நாம் கற்றுக்கொள்ளுகிறோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே கற்றுக்கொள்ளுகிற நாம் கற்றுக்கொண்ட காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலே செயல்படுத்துகிறோமா, ஆண்டவருக்கு பிரியமாய் இருக்கிறோமா என்பதை நாம் உணர்ந்து கொள்ளுகின்ற நேரமாய் காணப்படுகிறது. மத்தேயு 12ஆம் அதிகாரம் 11-12 வசனங்களை வாசித்து பார்க்கும் பொழுது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஓய்வு நாளில் ஒரு சூம்பின கையுடைய மனுஷனுக்கு அற்புதத்தை செய்ய விரும்புகிறார். அப்பொழுது சொல்லுகிறார்கள், இது ஓய்வு நாள், நீர் அற்புதம் செய்யக்கூடாது என்று சொல்லி அநேகர் ஆண்டவருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். அப்பொழுதுதான் ஆண்டவர் சொல்லுகிறார், ஒரு ஆடு தவறி குழியிலே விழுந்து விட்டதென்றால் அது ஓய்வு நாள் என்று சொல்லி நீங்கள் அந்த ஆட்டை நீங்கள் தூக்கி விடாமல் போவதில்லை. அது ஓய்வு நாளா இருந்தாலும் அந்த ஆடு குழியிலே கிடக்கிறது, அந்த ஆட்டை மீட்க வேண்டும் என்று சொல்லி எப்படி நீங்கள் மனம் இறங்கி அந்த ஆட்டை மீட்கிறீர்களோ அதே போலதான் அன்பின் ஆண்டவர் மனதுருக்கம் உள்ளவர். யாரெல்லாம் விழுந்து கிடக்கிறார்களோ, யாரெல்லாம் சுகமில்லாமல் இருக்கிறார்களோ, யாரெல்லாம் பலவீனராய் இருக்கிறார்களோ அவர்கள் ஓய்வு நாளில் பலன் பெற வேண்டும் என்பது ஆண்டவருடைய சித்தம். ஆகவே ஒரு புதிய வாழ்க்கையை பெறுவதற்கு நாள் நேரம் மனிதனுக்கு தடையாய் இருக்கக்கூடாது. ஆண்டவர் படைத்த எல்லா நாட்களும் ஆசீர்வாதமான நாட்கள் தான். ஆண்டவர் படைக்கும் பொழுது 7 நாட்களை படைத்து இந்த நாள் சரியில்லாத நாள், இந்த நாள் நல்ல நாள் அல்ல என்று சொல்லி ஆண்டவர் எதையும் படைக்கவில்லை.
ஆண்டவர் எல்லா நாளையும் படைத்து எல்லா மிருகங்களையும் எல்லா ஜீவன்களையும் படைத்து எல்லாவற்றையும் நல்லதாகவே கண்டார். அதே போல நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே ஓய்வு நாளிலே ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதத்தின் மூலமாய் மற்றவர்களுக்கு நன்மை செய்வோம், மற்றவர்களுக்கு உதவி செய்வோம். நாள் நமக்கு தடையல்ல. நாள் நமக்கு நம்முடைய வாழ்க்கைக்கு நம்முடைய விசுவாசத்திற்கு தடையாக அல்ல. நாம் ஆண்டவருக்கு என்று சாட்சியுள்ளவர்களாய் நாம் ஜீவிப்போம். ஆண்டவர் எல்லா நாளையும் நமக்கு ஆசீர்வதித்து தருவார். இந்த ஓய்வு நாள் என்பது நாம் ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுக்க, ஆண்டவரை கனப்படுத்த, ஆண்டவருடைய ஆலயத்தில் சென்று அவரை தரிசிக்க, அவரை தொழுது கொள்ள ஏற்படுத்தப்பட்டது. ஆகவே ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை நாளை கொடுப்போம். நம்மால் செய்ய முடிந்த நல்ல காரியங்களை நாம் செய்வோம். நாள் நேரம் அதற்கு தடையல்ல. ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நம்மை வழிநடத்துவாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். பரிசுத்தம் உள்ள ஆண்டவரே, இந்த ஆசீர்வாதமான நாளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய இல்லங்களிலிருந்து நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். எங்களுடைய இல்லங்களிலிருந்து உம்மை தொழுது கொள்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளிலும் எங்களுடைய திருச்சபையின் பிள்ளைகள் எல்லாரையும் நீர் ஆசீர்வதியும். அவருடைய வாழ்க்கையில தொழில் இல்லாமல் போகிறது நிமித்தமாக அநேகர் தங்களுடைய வாழ்க்கையில அனுதின தேவைக்காக கஷ்டத்தோடு இருக்கிறது நீர் அறிந்திருக்கிறீர். ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கஷ்டங்களையும் நீர் மாற்றி போடும்படியாய் ஜெபிக்கிறோம். தொழில் நலிவடைந்திருக்கிறது நீர் அறிந்திருக்கிறீர். ஆண்டவரே, மறுபடியும் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய தொழிலும் ஆசீர்வதிக்கப்பட நீர் கிருபை பாராட்டும்படியாய் ஜெபிக்கிறோம். எல்லாருடைய குறைவுகளை நீர் நிறைவாக்கும் ஐயா. எல்லாருடைய தேவைகளை நீர் சந்திக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, கண்ணீரோடு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கண்ணீரை நீர் துடைத்து உங்களுடைய பிள்ளைகளை நீர் பலப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள் என்று சொன்னது போல உம்முடைய வார்த்தையின் மூலமாய் உம்முடைய பிள்ளைகள் பலப்படுத்தப்பட்டு கம்பீரமாய் ஆண்டவர் எனக்கு பெரிய காரியங்களை செய்வார் என்று சொல்லி அந்த விசுவாசத்தில் வளர நீர் கிருபை பாராட்டும். திருச்சபையின் குடும்பங்களை ஆசீர்வதி, பிள்ளைகளை ஆசீர்வதியும். இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காய் ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் என்னுடைய சமூகத்திலே வருகிற ஆண்டவரே, ஏற்ற காலங்களிலே திருமண காரியங்களை நீர் வாய்க்க செய்து நீர் உடைய பிள்ளைகளை திருமண பந்தத்தில் இணைத்து நீர் வழிநடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். கற்பத்தின் கனிக்காய் ஜெபிக்கிற அநேக குடும்பம் உண்டு ஆண்டவரே. அநேக குடும்பத்தின் பிள்ளைகளுடைய வாழ்விலே கற்பத்தின் கனி இல்லாமல், கண்ணீரோடு குடும்பத்திலே சந்தோஷம் இல்லாமல், சமாதானம் இல்லாமல் இருப்பதை நீர் அறிந்திருக்கிறீர். ஆண்டவரே, அப்படிப்பட்ட பிள்ளைகளுடைய வாழ்விலே உடைய சமாதானம், உடைய சந்தோஷம் உடைய பிள்ளைகளுக்கு தயவாய் கிடைக்கப்பெற நீர் கிருபை பாராட்டும். வீடு கட்ட வேண்டும் என்று சொல்லி நினைத்து செயல்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஏற்ற காலத்துல நல்ல ஒரு புதிய வீட்டை கட்டி உடைய பிள்ளைகளுடைய ஆசீர்வாதத்தால் நிரப்பப்பட நீர் கிருபை பாராட்டும். நான் அநேக ஆண்டுகளாக வாடகை வீட்டில இருக்கிறேன், என்னுடைய சொந்த வீடு கட்ட முடியவில்லையே என்று சொல்லி ஏக்கத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு சொந்த வீட்டை நீர் வாங்கி கட்ட நீர் கிருபை பாராட்டும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளில் உடைய கிருபையின் கரம் கூட இருக்கட்டும். பலவீனத்தோடு சோர்வோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பலப்படுத்தும். வியாதிகள் எல்லாவற்றையும் நீர் மாற்றி போடும். புதிய பலனை தாரும். மீட்பர் இயேசுவின் மூலமாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென்.